வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் வாங்க தான் போகிறோம். ஏன் சிக்கன் வாங்குறதெல்லாம் ஒரு விஷயமா, அதை ஏன் நீங்கள் வந்து போடுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து கல்ஃபில் பொறுத்த மட்டும் வந்து சிக்கன் வந்து மாலில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஏன் உங்களுக்கு ஃப்ரோசனில் கூட அவைலபிளாக இருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து நம்ம இப்போ வாங்க போகிற சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்ல, அந்த மாதிரி நம்ம சிக்கன் தான் வாங்க போகிறோம். கோழி பண்ணையில் போய் நம்ம அதுவும் வாங்க போகிறோம். எல்லா இடத்துலையும் வந்து இந்த கோழி பண்ணை வந்து இருக்காது, சில ஏரியாக்களில் தான் இருக்கும். முன்னே நாங்கள் இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ் யாருமே அவ்வளோவா கிடையாது. அங்கே ஃப்ரெஷ்ஷாக நம்ம நான்வெஜ் சாப்பிட்னாலே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் லக்கிலி நாங்கள் இருக்க இடத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோழி பண்ணை இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி போய் நம்ம வாங்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இங்கே மாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து எப்படி இருக்குங்கிறத அதை நான் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரோசன்லேயே பல மாதம் உள்ள சிக்கன் அந்த மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு 3-4 டேஸ் அந்த மாதிரி அதுக்குள்ளே எக்ஸ்பைரி ஆகிற மாதிரியான சிக்கனும் இருக்கும். ஆனால் ரெண்டு சிக்கனுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வித்தியாசம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற சிக்கனுக்கும் நம்ம மாலெல்லாம் வாங்குற சிக்கன் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதோட போன் முதற்கொண்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸியாக சீக்கிரம் குக் ஆகிடும். ஆனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் சாப்பிட்றப்ப வந்து உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்ல. ஆனால் அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்த்திங்கிறது வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து சொல்ல முடியாது. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஷூட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி சாப்பிட்லாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டுக்கோழி முட்டையும் கிடைக்கும். பசங்களுக்கு ஏதாவது வாங்கினா கூட அங்கேயே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அதுக்கிட்ட போயாச்சு. இப்போ ஃபலாஜ்லேருந்து நம்ம லிவா போகிற டைரெக்ஷனில் போய்கிட்டு இருக்கணும். சர்வீஸ் ரோடில் போனோம். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஹைவே இருக்கும், அதில் போகாமல் சர்வீஸ் ரோட்லேயே போனோம். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரக்காக நிறைய இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி உள்ளே வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த கோழி பண்ணை வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு வந்து ஆஃப் ரோடில் தான் போனோம். ரோடு எதுவுமே இருக்காது, நம்ம இந்த மண் ரோடு மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்புக்குள்ளே தான் இந்த கோழி பண்ணை வந்து இருக்குது. அதாவது ஃபார்ம் ஹவுஸ். நம்ம ஊரில் தென்னை மரம்லாம் இருக்குல்ல, இங்கே வந்து ஃபுல்லாக டேட்ஸ் மரமாக இருக்கும். இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்து ஒரு 1 இயர் தான் இருக்கும் இது நல்லா டெவலப் ஆகி. இதுக்கு முன்னே பக்கத்துலேயே இன்னொருத்தங்க ஃபார்ம் வச்சுருந்தாங்க. அங்கே நல்லா இருந்துச்சு, நிறைய கோழிகள்லாம் இருந்துச்சு. அப்புறம் சடனாக என்னன்னு தெரில, அங்கே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவர்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கோழி, அது மாதிரி இப்போ சிக்கன்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டியும் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நம்ம போனோன்னா நம்மளுக்கு எந்த சைஸில் வேணும், எந்த கோழி வேணுங்கிறத நம்ம வந்து ஸ்பெஷலாக பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு வேளை பிராய்லர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பிராய்லர் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நாட்டுக்கோழி கூட வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழிலேயுமே வந்து நம்ம சைஸ் வாரியாக இருக்கும். நம்ம எந்த கோழி வேணும்னு நினைக்கமோ அதுக்கேற்றால அந்த சைஸ்க்கு ஏற்றால அதுக்கேற்றால அமௌண்ட்டும் இருக்கும். நாட்டுக்கோழிலேயுமே வந்து இந்த சேவல் மாதிரி இருக்குல்ல, அந்த சேவலும் நம்ம வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த பொட்டைக்கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அதுவுமே நம்ம வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு ஏற்றால நீங்கள் அவங்ககிட்ட சொன்னிங்கன்னா அதுக்கேற்றால உங்களுக்கு பிடிச்சி தருவாங்க. பட் அமௌண்ட்டும் பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்றால இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணி இருந்துச்சு. அதுலேயுமே அந்த கருப்பு வெரைட்டி அந்த கோழி எல்லாமே இருந்தது.
இப்போ வந்து நம்ம வந்து ஆட்டுக்குட்டி தான் பார்க்க போகிறோம். இங்கேயே வந்து ஆடும் இருக்குது. அதில் ஆட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒவ்வொரு நம்பர் வந்து எழுதியிருக்காங்க. அது இங்கே வந்து எப்போவுமே இருக்கும். நீங்கள் இது ஷாப்பில் வந்து முழுசாக உங்களுக்கு ஆடு வெட்டினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மை வச்சு சீல் வச்சு தான் வந்து கடைக்கு அனுப்புவாங்க. ஸோ அது வந்து இங்கே உள்ள பழக்கம். அதுக்கு ஆட்டுக்குன்னு லைசன்ஸ் ஏதாவது இருக்குமா, நம்பர் தான் இருக்குமான்னு தெரில. இங்கே பாருங்கள் எவ்வளோ கோழி இருக்குன்னு. ஆனால் இதுக்கு முன்னே உள்ள பண்ணையில் கூட இந்தளவுக்கு கோழி இல்லைங்க. ஆனால் இந்த டைம் வந்து இவர்கிட்ட நிறைய கோழி இருந்துச்சு. அது மாதிரி நாட்டுக்கோழி முட்டையுமே உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நிறைய பேர் வாங்கி வர்றவங்க எல்லாருமே நாட்டுக்கோழி, காடை முட்டை இந்த மாதிரிலாம் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டுலேயே வந்து நம்ம ஊர் ஆடு, இந்த கருப்பாடு, செம்பரி ஆடு, இந்த மாதிரி ஆடெல்லாம் இருந்துச்சு. ஆட்டுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு புல், வைக்கோல் அந்த மாதிரி தான் தட்டெல்லாம் சேர்க்குறாங்க. தட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நல்லா விளைய வச்சு அந்த தட்டையை தான் வந்து இது பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக அந்த ஆடு இருக்குன்னு. இதே ஒரு 10-15 கிலோ கிட்ட சேரும் போல் அந்த மாதிரி ஆடு இருந்தது. ஆடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக நம்ம வீட்டுக்கு தனியாக வேணும்னு நினச்சா கூட இங்கேயே முழு ஆடு வாங்கி கூட வெட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா முன்னெல்லாம் இங்கே வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி தர மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இங்கேயே கட் பண்ணியே சேல்ஸ் பண்ணுறாங்க. அவரே சொன்னார், இன்றைக்கி மட்டுமே 4 ஆடு காலையிலேருந்து கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே பார்த்திங்கன்னா தட்டை வந்து இங்கேயே வந்து பயிரிட்டு அந்த ஆடுகளுக்கு எல்லாத்தையுமே கொடுக்காங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. சிக்கனுமே பார்த்திங்கன்னா நம்ம எந்த மாதிரி சிக்கன் வேணும்னு நம்ம சொல்கிறோமோ அந்த ரேட்டுக்கு ஏற்றால வந்து நம்மளுக்கு தேவையான சிக்கன் அந்த மாதிரி பிடிச்சி கொடுத்துருவாங்க. பிடிச்சி அங்கேயே க்ளீன் பண்ணி நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. மட்டன் நீங்கள் வாங்கினாலுமே உங்களுக்கு வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லொக்கேஷனோட லிங்க் வந்து நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருவேளை லோக்கலில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி, அப்புறம் ஆடுலேயே வந்து வெள்ளாடு, செம்மறி ஆடு, அப்புறம் வாத்து இருக்குது. அப்புறம் இந்த ஈமு கோழி மாதிரி இருக்கும், அதுவுமே நிறையா இருக்கும். கின்னி கோழின்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் நிறையா இருக்கும் அங்கே. அதெல்லாம் நிறைய ஷெட் இருக்குது. அதனால் எங்கெங்கே இருக்குன்னே தெரில, நிறைய ஷெட் இருக்குது. முன்னே வந்து மட்டன் வந்து இங்கே வந்து கட் பண்ண மாட்டாங்க, முழு ஆடை தான் வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்து இங்கே வந்து மட்டனுமே வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்குள்ளது. நம்ம வர யார் கேட்காங்களோ அவங்களுக்கு வந்து அப்படியே வாங்கிட்டு போகிறாங்க. மட்டும் இல்லாமல் எக்கு வந்து இருக்கும், நாட்டுக்கோழி முட்டை, காடை முட்டை இதெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம எக்கு வாங்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து காலையிலே கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆடாக தீர வந்து கட் பண்ணுறாங்க. இங்கே நாங்கள் வரப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தங்க தனியாகவே ப்ரைவேட்டாக மட்டன் இங்கே வந்து வாங்கி அங்கேயே வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் வாத்துலாம் நிறையா நின்றுச்சு. நிறைய வாத்து முட்டையும் இங்கே அவைலபிளாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா காடையுமே நம்ம வந்து ஒரு காடை இந்த மாதிரி 2 நம்மளுக்கு எத்தனை குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்றால நம்ம வந்து வாங்கிக்கலாம். காடை பார்த்திங்கன்னா இங்கே உள்ள அமௌண்ட்டுக்கு ஒரு காடை வந்து 500 பைசே அதை கொடுத்து வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டை தான் வாங்கினோம். காடை முட்டை பார்த்திங்கன்னா கடைகளில் நம்ம மாலில் வாங்குறத விட இங்கே வந்து ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. 1 ரியாலுக்கு இங்கே உள்ள அமௌண்ட் 1 ரியாலுக்கு பார்த்திங்கன்னா 26 முட்டை கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இவங்க வந்து எங்களுக்கு ரொம்பவே தெரியும், 26 முட்டை கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். இதோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.